ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்எஃப் ரியாலிட்டி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் டூர் அண்ட் ஆர்கனைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். லேடிஸ்க்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் ஏற்கனவே சாம்சங் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜோட அன்பாக்சிங் ரிவ்யூ வீடியோவை நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலுக்கு லைக் அண்ட் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜுக்கு மேலே நான் என்னென்ன யூஸ் பண்ணுவேன்னு வாங்க பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டெபிளைசர். இந்த ஃப்ரிட்ஜுக்கு டெபிளைசர் ஃப்ரீன்னு தான் சொன்னாங்க, ஆனால் நாங்கள் எச்சரிக்கையாக வாங்கி வச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பையன் வந்து ஸ்கூல் ரன்னிங் ரேஸில் அவார்டு வாங்கினது. இதுவும் எப்போயுமே இங்கே தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் வெயிட்டுக்காக நான் தாஜ்மஹால் கிஃப்ட் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எம்டி நோட்டு. இதில் வந்து நம்ம பால் கணக்கு, மளிகை லிஸ்ட்டு இதெல்லாம் நம்ம ஈஸியாக டக்குன்னு எடுத்து எழுதிடலாம். அவசரத்துக்கு எங்கேயும் தேட முடியாது. அதனால் நான் ஃப்ரிட்ஜுக்கு மேலேயே வச்சுருக்கேன். அடுத்தது இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இது வந்து பூ கட்டுற நூல், இது வந்து டேப்பு, அடுத்தது இது வந்து அட்டை கட் பண்ணுற கத்தி, அடுத்தது ஸ்டேப்லர், பின்னு, பேனா இதெல்லாம் நான் இதிலேயே போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அவசரத்துக்கு எங்கேயும் தேட முடியாது. இதில் இருந்ததுன்னா ஈஸியாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே இவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரீசரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போது ஃப்ரீசருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே இருக்காது. ரெண்டு சாக்லேட் தான் இருக்குது. டெய்ரி மில்க் சாக்லேட்டு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் அப்படியே இருக்குது. இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இந்த பனிமலை மாதிரி இந்த ஐஸ் க்யூபெல்லாம் அடிக்கடி கட்டிக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்பூன், கத்தி இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணி எடுக்கக்கூடாது. மாதத்துக்கு ஒரு முறை இடி ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைஃப் வரும், நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். இப்போது ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசர் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது கீழ் டோரில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நான் சாக்லேட் வச்சுருக்கேன். இது வந்து பர்த்டேக்கு மீதியான சாக்லேட்டு நான் வந்து பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பால் வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு பாதி லப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் பால், தயிரெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் ட்ரே பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்குது. அடுத்தது கீழே வந்து நான் வந்து இட்லி தோசை மாவு வச்சுருக்கேன். இந்த டிஃபன் கேரியரில் பசும்பால் வச்சுருக்கேன். நம்ம தேவைங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா 2 செல்ஃப் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து மாவு டப்பா லென்த்தாக இருக்கிறதுனால நான் இந்த செல்ஃப் வந்து மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் இதை வந்து நீங்கள் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2வது அடுக்கில் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்தது, அதனால் நான் இப்படியே வச்சுட்டேன். அடுத்தது கீழே இருக்கிற ரேக்கில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் அரைச்ச கொத்தமல்லி சட்னி நான் கொஞ்சமாக மீதியாக இருக்க எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி. இந்த மாதிரி கவரில் நல்லா டைட்டாக கட்டி வச்சுக்கோங்க. அடுத்தது பஜ்ஜி மிளகாய். இதை வந்து நான் பஜ்ஜிக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது கேரட். இந்த மாதிரி கேரட்டை நல்லா டைட்டாக கவரில் கட்டி வச்சுக்கோங்க. ஒரு 2-3 நாளைக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். இந்த தடவை மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயும் பாகக்காயும் வாங்கிட்டு வரல. இப்போ அடுத்தது காலிஃப்ளவர். இது வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டு சமைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா சில்லி, சப்பாத்தி குருமாவுக்கு சூப்பராக இருக்கும். நான் 2மே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இந்த குட்டி ஹாட் பாக்ஸில் நான் வந்து பச்சை மிளகாயும் லெமனும் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த லெமனை இந்த மாதிரி நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் மடித்து வைக்கும்போது உங்களுக்கு கலரும் மாறாது, சீக்கிரம் வந்து உங்களுக்கு கெடாது, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். லெமன் ரொம்ப நாளைக்கு கெடாமல் சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கருவேப்பிலை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையை இந்த மாதிரி கீழே டிஷ்யூ பேப்பர் ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கருவேப்பிலையை வச்சுட்டு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் தண்ணி விடாமல் உங்களுக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் சில்வர், பிளாஸ்டிக் எந்த பாக்ஸ் யூஸ் பண்ணாலுமே இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிட்டிங்கன்னா கருவேப்பிலை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம தக்காளி ட்ரேவை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு முட்டைக்கோஸ் வந்து கவரில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயாக இருக்கிற தக்காளியை நான் இந்த பக்கமாக வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பழுக்கணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பழுத்த தக்காளி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த தக்காளி யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் இருக்குது. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், பீட்ரூட்டு, இஞ்சி இதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொருளெல்லாம் உங்களுக்கு சீக்கிரம் கெடாது. உருளைக்கிழங்கு இதெல்லாம் நீங்கள் இதிலே ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அடுத்தது ஃப்ரிட்ஜில் எனக்கு பிடிச்ச செக்ஷன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் டோர் தான். இதில் தான் பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, கேக்குக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக நான் வந்து வீடியோக்காக கேக் செய்கிறதுனால நான் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் டேப் ஒட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த முறை யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், ஹேர் உள்ளே போகாமல் நீட்டாகவும் இருக்கும். இப்போ அடுத்தது இது வந்து கஸ்டர்ட் பவுடர், ஐஸ்கிரீம் தயாரிக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பூண்டு. இதை வந்து நான் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி நான் வந்து கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். மேலே நான் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம அவசரத்துக்கு காலையிலே டிஃபன், புளிக்குழம்பு செய்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பூண்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டோன்னா டக்குன்னு எடுத்து நம்ம வந்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதே மாதிரி சின்ன வெங்காயமும் நான் வந்து தோல் நீக்கிட்டு நான் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா நான் மேலே டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் உங்களுக்கு விடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைம் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையிலேயே சமைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நான் நெய் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நெய் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஸ்வீட் செய்கிறப்ப 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ், இது வந்து ரோஸ் எசன்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் நான் வந்து குட்டி டப்பாவில் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பாயாசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா நெய்ன்னு நினச்சிடாதீங்க. இதில் சர்க்கரையும் ஏலக்காயும் நான் பவுட்ரு பண்ணி சளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காலி ஆயிடுச்சு, மறுபடியும் ரெடி பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸ்வீட் செய்யும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்தது 2வது ஸ்டாண்டில் நான் வந்து முட்டை வச்சுருக்கேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா காலி ஆயிடுச்சு, 4 தான் இருக்குது. அடுத்தது இங்கே பக்கத்து ஸ்டாண்டில் நான் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா புதினா இந்த மாதிரி கவரில் நல்லா டைட்டாக கட்டி வச்சுக்கோங்க. கொத்தமல்லியை அதனுடைய வேர் பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கவரில் நல்லா டைட்டாக நீங்கள் கட்டி வச்சிட்டிங்கன்னா கொத்தமல்லி வந்து உங்களுக்கு வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது 3வது ஸ்டாண்டில் நான் வந்து நெய் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் நெய் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்திங்கன்னா மளிகை பொருட்களுக்கு அப்பப்போ ஆஃபர் விடுவாங்க. அப்போ பார்த்து நான் 1 லிட்டராக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். இப்போ பாதி யூஸ் பண்ணிட்டேன், இன்னும் பாதி தான் இருக்குது. இப்போ அடுத்தது இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா நான் இட்லி பொடி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம இட்லி பொடியை ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது சாம்பார் இல்லைனாலும் நம்ம இந்த இட்லி பொடியை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த இட்லி பொடியும் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்தது இந்த பாக்ஸில் வந்து நான் நட்ஸ் வச்சுருக்கேன். இந்த டப்பாவை பார்த்தா எங்கள் பசங்க உடனே காலி பண்ணிடுவாங்க. நான் வந்து சீக்கிரட்டாக வச்சுருக்கேன். இதில் வந்து ஏலக்காய், திராட்சை, முந்திரி, கசகசா இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக பூச்சி விழுந்துடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை வேர்க்கடலை. இது வந்து எல்லா கடைகள்லேயும் கிடைக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வாங்கினேன். இது வந்து உங்களுக்கு எப்பப்போ வேணுமோ அப்பப்போ நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வறுத்துக்கலாம். நான் வந்து அடிக்கடி வேர்க்கடலை லட்டு செய்வேன். அதனால் நான் வந்து இந்த மாதிரி பச்சை வேர்க்கடலை நான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு நான் 1/2 கிலோ வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து இடியாப்பத்துக்கும் உங்களுக்கு இட்லி தோசை மாவு புளிச்சிருந்தால் நீங்கள் இதை கொஞ்சமாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இட்லி தோசை நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது 4வது ஸ்டாண்டு பார்த்துடலாம். இந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா நான் வந்து வெள்ளை அவல் வச்சுருக்கேன். வெள்ளை அவல் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் வந்து உப்புமா, அவல் லட்டு, ஸ்வீட்டு எது வேணாலும் செய்யலாம். வெள்ளை அவலில் பார்த்திங்கன்னா நான் நிறைய ரெசிபிஸ் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோக்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்தது இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா நான் நிறைய பருப்பு வகைகள் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வெண்பொங்கல் செய்கிறதுக்காக வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு. இது வந்து வெளியில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வண்டு விழுந்துடும், அதனால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா சோளம். இதில் வந்து பாப்கார்ன் செய்யலாம். இது வந்து பாப்கார்னுக்காகவே தனியாக கடைகளில் கிடைக்கிது. நான் இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு அடிக்கடி நான் வந்து பாப்கார்ன் செஞ்சு கொடுப்பேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா கம்பு. நான் சமைச்சிட்டு மீதி இருக்கிறது இதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பருப்பு வகைகளில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வண்டு எறும்பெல்லாம் வந்துடும். அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா தோல் நீக்காத கருப்பு உளுந்து. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் வந்து ரெசிபி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிறத லப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மூக்கடலை. இது வந்து சுண்டலுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன்.
சமைக்கிறப்ப 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வெளியில் எடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ அடுத்தது இது வந்து கடலை மாவு. இதுவும் பார்த்திங்கன்னா வெளியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக எறும்பு வரும், அதனால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ரவையும் கோதுமை ரவையும் நான் கொஞ்சமாக உப்புமா செஞ்சுட்டு மீதி இருக்கிறத நான் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். தேவைங்கிறப்ப எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே என்னுடைய ஃப்ரிட்ஜில் இவ்வளோ தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதிகமாக நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். தேவையான பொருட்களை மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒரு முறை ஃப்ரிட்ஜை நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். நீங்களும் அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது 1/2 ஹவருக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணியில் வெதுவெதுப்பான தண்ணியில் ஃப்ரிட்ஜெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் 1/2 மணி நேரம் கழித்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாதம் ஒரு முறை நம்ம ஃப்ரிட்ஜை நல்லா க்ளீன் பண்ணும்போது எப்போயுமே ஃப்ரிட்ஜு நல்லா பார்க்குறதுக்கு புதுசு மாதிரியே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டில் டீஃப்ரெஸ்ட் பண்ணும்போது தண்ணியெல்லாம் வந்து நிற்கும். இதில் வந்து கொசுக்கள் அதிகமாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா கொசு தொல்லை எதுவுமே இருக்காது. அடுத்தது எப்போயுமே உங்கள் ஃப்ரிட்ஜை வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. நான் வந்து அப்படி தான் வச்சுருந்தேன். வீடியோக்காக நான் வந்து மாற்றி வச்சுருக்கேன். ஏன்னா எல்லா ஃப்ரிட்ஜோடைய ஒன் சைட்லையுமே பார்த்தீங்கன்னா சூடான காற்று வந்து வெளியேறும். அந்த மாதிரி வெளியேறும்போது நீங்கள் வந்து ஜன்னல் பக்கமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஜன்னல் பக்கம் உங்களால் வைக்க முடியலன்னா நீங்கள் எந்த இடத்துல ஃப்ரிட்ஜு வச்சாலும் 1.5 இன்ச்சுக்கு கேப் விட்டு வச்சுருங்க. அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு நல்லா சேஃபாக இருக்கும். இப்போ என்னுடைய சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் டோரையும் ஆர்கனைஸையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். RF ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.